ஹாய் கைஸ், இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, நம்ம லவ் பேர்ட்ஸ்க்கு வந்து தீனி வாங்க போகிறோம். அதாவது தினம் வாங்க போகிறோம்னா நம்ம வந்து எப்படி பார்த்து வாங்கணும்னு சொல்லிட்டு அந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் போகிறேங்க, ஏன்னா ஒரு முக்கியமான விஷயம் தான் இது வந்து பார்த்தீங்கன்னா. அதனால தான் சொல்கிறேன், வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். மறக்காம நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். சரி வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். உங்களுக்கு ரெண்டு இது டிஃப்ரெண்ட்டில் உங்களுக்கு காட்டுறேன். தினம் வந்து எப்படி இருக்குது, இதில் வந்து எப்படி இருக்குன்னு உங்களுக்கு காட்டுறேன். சரி, இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம தினம் வந்து ரெகுலராக வாங்குற கடையில் தான் போய் நான் வாங்கிட்டு வந்தேன். சரி, இந்த டைம் பார்த்திங்கன்னா ரொம்ப ஒஸ்ட்டாக இருக்குது தினம் வந்து பார்த்திங்கன்னா. அதாவது பார்த்திங்கன்னா ரொம்ப பிஞ்சு தனியாக கொடுத்துட்டாங்க. 1 கிலோ பார்த்திங்கன்னா 35 ரூபா தான். எப்பவுமே சரி அந்த ரேட் தான். 1 கிலோ 35 ரூபா தான் விற்பாங்க. நான் உங்களுக்கு எடுத்து காட்டுறேன் அந்த தினம் வந்து எப்படி இருக்குன்னு உங்களுக்கு காட்டுறேன் ஃபஸ்ட்டு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா அந்த தினம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப பிஞ்சு தனியாக தான் இருக்குது. பிஞ்சு தனைனா பார்த்திங்கன்னா ரொம்ப வந்து தினை வந்து அதுக்குள்ளே வெறும் தோல் தான் இருக்கும். அது உரிச்சு பார்த்தா கூட தோல் தான் இருக்கும். அதிகமாக பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வந்து இந்த டைம் பார்த்திங்கன்னா ரொம்ப வந்து ஒஸ்ட்டாக தான் கொடுத்துருக்காங்க. தினை வந்து பார்த்திங்கன்னா லவ் பேர்ட்ஸ் தினை வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப வந்து தோலாகவும் அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அந்த பிஞ்சு தனியாக தான் கொடுத்துருக்காங்க. அதிகமாக பார்த்திங்கன்னா அதில் முத்தின தனியே இல்லை, அதான் ஒன்று. சரி, இது வந்து பார்த்திங்கன்னா எனக்கு தெரிஞ்சு வேஸ்ட்டாக, நான் வாங்கினதே வேஸ்ட் தான். சரி, நான் தெரியாமல் வாங்கிட்டு வந்துட்டேன். நான் வந்து இது வந்து எப்போ செக் பண்ண பார்த்தீங்கன்னா நம்ம வந்து இதில் கொட்ட சொல்ல தான் வந்து நான் செக் பண்ணேன். சரி, நம்மளால் வந்து பார்த்து வாங்க முடியாது, ஆனால் அங்கேயே பார்க்க முடியாது. சரி, அங்கெல்லாம் பார்க்க நல்லா தான் இருக்கும். நம்ம வந்து வீட்டில் வந்து செக் பண்ண சொல்ல வந்து நான் கண்டுபிடிச்சேன். தினை வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஒஸ்ட்டாக இருக்குது. எனக்கு தெரிஞ்சு இந்த டைம் வந்து உங்களுக்கு வேஸ்ட் தான் தினை வந்து பார்த்திங்கன்னா. நான் வந்து இந்த சீட்ஸ் மிக்ஸ் வந்து உங்களுக்கு காட்டேன். இதில் வந்து தினை வந்து எப்படி இருக்குது நம்ம பார்க்கலாம் செக் பண்ணி. சரி, அதனால தான் உங்களுக்கு செக் பண்ணி காட்டேன். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு கிலோ வந்து 60 ரூபா கொடுத்து நான் வாங்கிட்டு வந்தேன். பார்த்திங்கன்னா 2 கிலோ நம்ம வாங்கிட்டு வந்தோம். சூப்பரான சீட் மிக்ஸ், நல்ல குவாலிட்டியாக வந்து சீட்ஸ் வந்து பார்த்திங்கன்னா அந்த கேனரி, அதாவது பார்த்திங்கன்னா கேனரி தவிர மற்றபடி இந்த சாமை, அப்புறம் பார்த்திங்கன்னா குதிரைவாலி, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த நைகர் சீடு, இந்த சிகப்பு தண்ணி அதெல்லாம் இருந்துச்சு. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஹெல்ப்ஃபுல்லான ஃபுட் தான். பேட்ஸ் வந்து நார்மல் தண்ணி வைக்கிறோட இந்தமாதிரி சீட் மிக்ஸை நம்ம வைக்கலாம். ரொம்ப ஒரு ஹெல்ப்ஃபுல்லான ஃபுட்டாக, ஒரு ஹெல்த்தியான ஃபுட் நம்ம சொல்லலாம். பார்த்திங்கன்னா நல்லா குவாலிட்டியாக இருந்துச்சு. இதில் வந்து பார்த்திங்கன்னா தினை வந்து நல்லா இருக்கும். நான் வந்து க்ளோஸ் அப்பில் உங்களுக்கு காட்டுறேன், பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ரொம்ப பார்த்திங்கன்னா தினை வந்து நல்லா இருந்தது. இதில் வந்து பார்த்திங்கன்னா அந்த சிகப்பு தனியாக இருந்தாலும் சரி, இந்த நார்மல் தனியாக இருந்தாலும் சரி, ரொம்ப வந்து தினை வந்து நல்லா இருந்தது. முத்தின தனியாக இருந்தது. ரொம்ப பிஞ்சாகவும் எதுவுமே இல்லை, பிஞ்சு தனியாக கூட இல்லை. ரொம்ப நல்லா இருந்துச்சு அந்த தினை வந்து பார்த்திங்கன்னா. அதான் சொல்கிறேன், இதுக்கும் அதுக்குள்ள டிஃப்ரெண்ட் வந்து நான் செக் பண்ணி பார்த்துக்கப்ப தான் இந்த வீடியோவை உங்களுக்கு சொல்கிறேன். ஏன்னா நீங்கள் வந்து தினை வாங்குறீங்க மாதிரி இருந்தால் நல்லா ஒன் டைம் செக் பண்ணிவிட்டு வாங்குங்க. தினை வந்து சொல்கிறேன், ஏன்னா நீங்கள் வந்து பிஞ்சு தனியாக வாங்கினீங்கன்னா வேஸ்ட்டு தான் காசு வந்து பார்த்திங்கன்னா. அதனால தான் சொல்கிறேன், தினை வந்து நல்லா வந்து முத்தின தனியாக இருக்கான்னு ஒன் டைம் செக் பண்ணி பாருங்கள். ஏன்னா அவங்களே வந்து எடை போட சொல்ல வந்து நீங்கள் செக் பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வந்து உங்கள் இஷ்டம் வாங்குற மாதிரி தான் வாங்குங்க. அப்படிலாம் வேணாம், வேறு கடையில் போய் மாற்றி வாங்கிக்கோங்க. இப்போ தண்ணியிலே பார்த்தீங்கன்னா நம்ம வாங்கிட்டு வந்து ரீசெண்டாக நான் இன்றைக்கி தான் போய் வாங்கிட்டு வந்தேன். அப்போ தான் நடந்த இந்த விஷயம். அதனால தான் பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ வந்து உங்களுக்கு அப்லோட் பண்ணேன். ஏன்னா தினையை பற்றி ஒரு சில பேருக்கு தெரியாது. தினை வந்து அதான் பிகினர்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா தெரியாது. லவ் பேர்ட்ஸ்னே போய் தினை வாங்கிட்டு வருவாங்க. அதனால தான் சொல்கிறேன், நீங்கள் தினை வாங்குற மாதிரி நல்லா முத்தின தினையை வாங்குங்க, ரொம்ப பிஞ்சு தனியாக வாங்காதீங்க. நான் வந்து பார்த்திங்கன்னா தினை செடியை நான் உங்களுக்கு காட்டுறேன். நம்ம வந்து தினை செடியை பார்த்திங்கன்னா வீட்டில் வளர்த்தாலே வரும். ஆனால் பார்த்திங்கன்னா வந்து தினை வந்து நம்மளுக்கு கம்மியாக தான் கிடைக்கும். நான் வந்து வீடியோவில் போட்டிருக்கேன் பாருங்கள். நான் ஏன் 1 டைமுக்கு 2 டைம் வந்து சொல்கிறேன்னா பார்த்திங்கன்னா தினை வந்து நல்லா பார்த்து வாங்குங்க சொல்கிறேன். ஏன்னா காசு வந்து வேஸ்ட் ஆகுது, அதுதான் சொல்கிறேன். இந்த தினை செடி வந்து பார்த்திங்கன்னா ஈஸியாக வளர்ந்துடும். நம்ம வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் ஒன்றில் அந்த தினையை எடுத்து நீங்கள் மண்ணில் தூவி விட்டால் போதும். உங்கள் பூச்செடிலாம் சரி, உங்கள் தோட்டம் வச்சுருந்தாலும் சரி, தோட்டம்லாம் வச்சுருந்தீங்கன்னா சூப்பராக வளரும். தினை வந்து பார்த்திங்கன்னா நல்லா வந்து ஹைட்டில் வளரும். நம்ம இந்தமாரி பூச்செடியில் போகவே பார்த்திங்கன்னா நம்மளுக்கு தினை வந்து அந்தளவுக்கு நம்மளுக்கு வந்து வராது. அதுக்கு தான் நான் சொல்கிறேன், நீங்கள் வந்து தினையை வந்து தூவி விட்டு நீங்கள் மண்ணில் தூவி விட்டாலே போதும், நல்லா வளரும். நம்ம பூத்தொட்டியில் தூவி விட பார்த்திங்கன்னா ரொம்ப வந்து தினை வந்து நம்மளுக்கு வராது. இந்தமாரி பார்த்திங்கன்னா இந்த தினைப்புல் வந்து பார்த்திங்கன்னா பேட்ஸ் வந்து பார்த்திங்கன்னா நல்லா சாப்பிடும். அதுவும் நீங்கள் பார்த்து உங்கள் இஷ்டம் தான் சொல்கிறேன். அது ஒரு ஹெல்த்தியான ஃபுட் தான். நான் வந்து ஏன் இந்தமாரி பண்ணி வச்சுக்கிறேன் பார்த்திங்கன்னா, நம்ம செடிக்குடிலாம் வந்து பார்த்திங்கன்னா சாப்பிட்டு போவோம். காலைல டைமில் ஒரு 6-7 மணிக்கெலாம் பார்த்திங்கன்னா வந்து சாப்பிட்டு போயினே இருக்கும். அந்த ஃபின்ச்சர்ஸ் மாரி இருக்கும் பார்த்திங்கன்னா, அந்த சிட்டுக்குருவி தான் வந்து நம்ம வீட்டில் வந்து சாப்பிட்டு போவோம். மற்றபடி எதுவுமே வராது. வந்தால் விட ஆளை பார்த்துட்டு பயந்து ஓடிட்டோம். முக்கால்வாசி அதுதான் கேலி பண்ணுது நம்ம வீட்டில் அந்த தினைங்கள்லாம் பார்த்திங்கன்னா. சரி, நான் வந்து வீடியோ எடுக்கல, அதெல்லாம் பார்த்திங்கன்னா சரி பார்த்திங்கன்னா பயப்படும், அதெல்லாம் சொல்கிறேன். சரி, இதோட வீடியோ தான். வீடியோ வந்து எத்தனை பேர் பிடிச்சது பிடிக்கல தெரில பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலுக்கும் சப்போர்ட் பண்ணுங்கள்.